Happy morning, children. I am very happy to welcome you all from our Sheba Group of Schools online class. Children, today you are going to write the social classwork. So, children, get ready with your classwork. Okay, let's go to the class. Children, all of you take your social classwork, take a new page and then write. First, you have to write today date 19/11/2020. Write the lesson name Sanctuaries. Lesson name Sanctuaries. Put Roman number 1, dictation words. Dictation words. Number 1, Kurunchi. KURINCHI. Kurunchi. Number 2, Vedan Thangal. VEDANTHANGAL. Vedan Thangal. Number 3, Sengal Pattu. CHENGALPATTU. Sengal Pattu. Number 4, Gujarat. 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 Number 5, Kaziranga. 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 Children, when you are writing the dictation word, leave one line in each word, children. You have to write the first letter in capital. Don't forget, children. Children, after finishing the D words, draw one line and then continue. Roman number 2, choose the correct answer. Choose the correct answer. Number 1, there are - biosphere reserves in Tamil Nadu. There are - biosphere reserves in Tamil Nadu. The options are 5, 3. The right answer, is 3. THREE. 3. There are 3 biosphere reserves in Tamil Nadu. Then leave one line. Number 2, Gir National Park is in - Gir National Park is in - Gir National Park enga irukkunu kekkranga. The options are Assam Gujarat. What's the right answer? The right answer is Gujarat. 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 Gir National Park is in Gujarat. Then children, draw one line. Then children, put Roman number 3. Answer the following. Question number 1. Where are one-horned rhinoceros protected? Where are one-horned rhinoceros protected? Answer. One horned rhinoceros are protected in Kaziranga National Park. One horned rhinoceros are protected in Kaziranga National Park. KAZIRANGA. Kaziranga National. NATIONAL. National Park. PARK Park. Kaziranga National Park. So one-horned rhinoceros enga protect panni vekkiranga, Kaziranga National Park la protect panni vekkiranga. Then children, after finishing the question, draw one line and then continue the second question. What are the animals protected in the Corbett National Park? What are the animals protected in the Corbett National Park? Corbett National Park la endha animal protect panni vekkiranga appdin question ketirukanga. The answer is the majestic Bengal tigers are protected in the Corbett National Park. Listen children, the majestic Bengal tigers are protected in the Corbett National Park. Okay, the majestic, MAJESTIC, majestic Bengal, BENGAL, Bengal tigers, TIGERS, tigers are protected in the Corbett National Park. So the majestic Bengal tigers the Corbett National Park la protect panni vekkiranga. Then children, question number 3, what is sanctuary? Sanctuary na enna in question kekkranga. Answer is, sanctuary is a place where animals and birds. Sanctuary is a place
where animals and birds are protected from hunting and other human activities. Listen, children, are protected from hunting and other human activities. Sanctuary na oru place, adhula birds, animals la protect panni veppaanga from hunting. Hunting na vetaiyaadadhula irundhu protect pandri pora protect panni sanctuary la vechirupaanga. That is the sanctuary. Children, let's see the one book exercise, page number 94. Name some of the animals or birds found in the following places. Name some of the animals or birds found in the national places. Sir, following places: Birali Malai Sanctuary, Nilgiri Biosphere Reserve, Kaziranga National Park, Corbett National Park. Okay, children. Virali Malai Sanctuary la enna birds irukum? Peacocks. Virali Malai Sanctuary la peacocks irukum. Nilgiri Biosphere Reserve la enna animals la irukum? Elephants, Indian leopard, black panther, Nilgiri thar. Elephants, Indian leopard, black panther, Nilgiri thar. Then children, Kaziranga National Park. Kaziranga National Park la enna animal irukum paathom? One horned rhinoceros. Otta kombudiye kanda mirugam. One horned rhinoceros. Then children, Corbett National Park. Corbett National Park la endha animal protect panni vechirupanga? Tigers. Then children, page number 98. Name the state for the following sanctuary or national park biosphere reserve. So nation, the sanctuary national park la endha state la irukindrada paakalam. First one, Vedandangal Bird Sanctuary. Vedandangal Bird Sanctuary in Tamil Nadu. Tamil Nadu state la Vedandangal Bird Sanctuary irukku. Number 2, Gir National Park. Gir National Park, Gujarat. Gir National Park enga irukku? Gujarat. Number 3, Nilgiri Biosphere Reserve. Nilgiri Biosphere Reserve enga irukku? Tamil Nadu. Kaziranga National Park in Assam. Kaziranga National Park in Assam. Corbett National Park in Uttarakhand. Corbett National Park in Uttarakhand. Then page number 97. Match the following. Match the following. Number 1, tiger. Tiger, West Bengal. Tiger, West Bengal. Number 2, lion, Gujarat. Lion, Gujarat. Elephant, Nilgiris. Birds, Vedanthangal. Number 5, one horned rhinoceros, Assam. Children, after finishing the classwork, put the parent sign and get the parent sign, children. Okay, children, write the classwork neatly, spell and write, children, get the parent sign. Okay, children, thank you. We will meet in the next class. Yes, children, happy morning, children. Today we are going to see computer of class 3. The lesson name is More About the Keyboard. More About the Keyboard. Keyboard பற்றி, keyboard la இருக்க keys என்னலாம் keys, அதுக்கு நம்ம எப்படிலாம் யூஸ் பண்ணுவோம் அப்படின்றத இந்த லெசனில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கீஸ் ஆன் அ கீபோர்டு, என்னென்ன கீஸ்லாம் இருக்குது கீபோர்டில் ஃபஸ்ட்டு அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ ஒரு கீபோர்டு எடுத்துட்டிங்கன்னா சிஸ்டம் ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னாலே மெயின் நமக்கு என்ன தேவைப்படுது அப்படின்னா கீபோர்டு. எஸ் சில்ட்ரன், ஃபஸ்ட்டு கீஸ் ஆன் அ கீபோர்ட். நம்ம கீ இப்போ சிஸ்டம் ஆப்ரேட் பண்ணணும்னாலே நமக்கு மெயின் தேவைப்படுது கீபோர்டு. ஸோ கீபோர்டு இல்லாமல் வி காண்ட் ஏபிள் டு டூ எனி ஒர்க் இந்த சிஸ்டம். ஸோ இந்த சிஸ்டம், ஸோ இந்த கீபோர்ட், தெர் இஸ் அ லாட் ஆஃப் கீஸ் இந்த கீபோர்ட்ஸ். சி ஹியர் சில்ட்ரன், இந்த ஆல்ஃபபெட் கீஸ் ஃபஸ்ட் என்ன இருக்கும்? ஆல்ஃபபெட் கீஸ் இருக்கும், ஆரோ கீஸ், நம்பர் கீஸ், ஸ்பெஷல் கீஸ், ஃபங்க்ஷன் கீஸ். இந்த ஆறு, இந்த அஞ்சு கீஸுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கீஸ் இந்த கீபோர்டு. ஸோ இந்த ஆல்ஃபபெட் கீஸ், ஆல்ஃபபெட் கீஸில் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்றத நான் பார்க்கலாம். ஸோ பிஃபோர் தட் வி ஆர் கோயிங் டு இன்ட்ரொடக்ஷன். ஸோ கீபோர்டு இஸ் அன் இம்பார்ட்டன்ட் பார்ட் ஆஃப் அ கம்ப்யூட்டர் சிஸ்டம். ஸோ கீபோர்டு தான் என்னது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்ட். இருக்கிறதுலே கீபோர்டு இல்லைனா வி கான் டூ எனி திங் இன் த சிஸ்டம். ஸோ இந்த ஆல்ஃபபெட் கீ ஃபர்ஸ்ட் ஐ எம் கோயிங் டு எக்ஸ்பிளைன் அபவுட் த ஆல்ஃபபெட் கீ. ஆல்ஃபபெட் கீஸில் என்னெல்லாம் இருக்கும்? ஸோ நம்ம நார்மலாகவே ஆல்ஃபபெட் கீஸ்னா, ஆல்ஃபபெட்னால ஏ டு இசட் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் சிஸ்டம் கீபோர்டை பொறுத்த வரைக்கும் ஏ டு இசட் லைனாக அந்த அதே ஸ்ட்ரைட் லைனில் இருக்காது. ஸோ லெட்டர்ஸ், அந்த ஆல்ஃபபெட் லெட்டர்ஸ் எப்படி இருக்குன்னா இப்படி தான் மிங்கிளாகி மாறி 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 ஜம்பிள்டாக இருக்கும், மாறி மாறி இருக்கும் அந்த வேர்ட்ஸு. ஸோ லிசன் சில்ட்ரன், ஆல்ஃபபெட் கீஸ் ஆர் யூஸ்டு டு டைப் லெட்டர்ஸ். தீஸ் கீஸ் ஆர் மார்க்டு இந்த இங்கிலீஷ் லெட்டர்ஸ். இங்கிலீஷ் லெட்டர்ஸ் தான் இருக்கும்.
the keys on a keyboard are not arranged in order form of A to Z. Are not arranged. A to Z form le irukadhu. They are as Q, W, E, R, T, Y, U, I, O, P. இப்படி தான் அதை மிங்கல் ஆகிருக்கும். ஒரே ஸ்ட்ரெயிட் லைனில் அரேஞ்ச் ஆகிருக்காது. சச் கீபோர்ட்ஸ் ஆர் கால்டு குவாட்ரி கீபோர்ட்ஸ். இது மாதிரி கீபோர்டில் இது மாதிரி லெட்டர்ஸ் மிங்கலாக இருக்கும் போது இந்த கீபோர்டுடைய நேம் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா குவாட்ரி கீபோர்ட்ஸ். இந்த குவாட்ரி எப்படி நமக்கு இந்த லெட்டர்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா கியூ டபிள்யூ இஆர்டிஒய். இந்த லெட்டர்ஸ் அங்கே இருக்கிறதுனால தான் இதுக்கு என்ன சொல்கிறோம் குவாட்ரி கீபோர்ட்ஸ். நெக்ஸ்ட் மூவ் ஆன் டு நம்பர் கீஸ். நம்பர் கீஸ் நம்ம நமக்கு ஜென்ரலாக தெரியும் 1 10 வரைக்கும் தான் நம்பர் கீஸ். ஸோ இந்த சிஸ்டம் அங்கே 100,000 அப்படிலாம் இருக்காது. ஸோ ஃபார் தட் வி ஆர் யூசிங் நம்பர் கீஸ். ஸோ 1 2 3 4 5 6 7 8 9 0 தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம இஃப் யூ ஹாவ் டு டைப் 10 அப்படின்னா நம்ம 10 டைப் பண்ணோம் அப்படின்னா 1 and 0 அப்படி டைப் பண்ணால் 10 வந்துடும். ஸோ இதுக்காக 10,100 அப்படிலாம் அந்த நம்பர்ஸ்லாம் இருக்காது. ஸோ 200 வேணால் 2 00 டைப் பண்ணால் நமக்கு 200 கிடச்சிரும். ஸோ திஸ் இஸ் த நம்பர் கீஸ். அண்ட் தென் ஆரோ கீஸ். ஆரோ கீஸ் எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா பிஃபோராக போடணும் ஆஃப்டராக போகணும் அப்படின்னா. ஸோ ஆரோ கீஸ் ஆர் யூஸ் டு மூவிங் லெஃப்ட் ரைட் அப் அண்ட் டவுன். த கர்சர் ஆன் த ஸ்க்ரீன். நம்ம ஸ்க்ரீனில் ஒரு ஆரோவை மேலே போனோம் இல்லை கீழே இறங்கணும் ரைட்டில் போனோம் லெஃப்டில் போனோம் அப்படின்னா ஆரோ கீஸ் வி ஆர் யூஸிங். சி ஹியர் சில்ட்ரன், திஸ் இஸ் ஆரோ கீஸ் அப். ஃபார் அப் நான் மேலே போனோம் அப்படின்னா நம்ம இந்த கீ இந்த இடத்த டச் பண்ண அந்த கீழே. ஸோ அது மேலே போகும். டவுன்னா இது இந்த கீ டச் பண்ணணும் ரைட் left. This is the arrow keys function, children. And then special keys. இப்போ ஸ்பெஷல் கீஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்பெஷல் கீஸ் பண்ணுற ஒர்க் தான் நம்ம சிஸ்டம்லேயே எல்லாமே ஹைலைட் ஆன விஷயமே. ஸோ தேர் ஆர் சம் டாஸ்க் தட் கேன் நாட் பி டன் பை த கீஸ் யூ ஹவ் ஆல்ரெடி லேர்ன்ட். தீஸ் டாஸ்க் ரெக்வயர் த ஹெல்ப் ஆஃப் அதர் கீஸ். தீஸ் கீஸ் ஆர் கால்ட் ஸ்பெஷல் கீஸ். மற்ற எந்த கீயாலுமே இந்த வேலையை செய்ய முடியாது. ஸ்பெஷல் கீயால் மட்டும்தான் இந்த வேலையெல்லாம் செய்ய முடியும். ஸோ த காமன்லி யூஸ் ஸ்பெஷல் கீஸ் ஆல்ட் ஏஎல்டி அப்படின்னா ஆல்ட் சொல்லுவோம். பேக் ஸ்பேஸ் என்டர் அப்படின்னா ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லுவோம். ஹோம் எஸ்கேப் கேப்ஸ்லாக் ஸ்பேஸ் பார் டெலிட் கண்ட்ரோல் எண்ட் ஷிஃப்ட் டேப். ஸோ இந்த கீஸ் எல்லாமே நம்ம என்ன சொல்கிறோம்னா ஸ்பெஷல் கீஸ் அப்படி சொல்கிறோம். ஸோ நான் இப்போ நம்ம என்ன பண்ணலாம் ஒரு ஒரு கீ நம்ம என்னெல்லாம் ஃபங்க்ஷன் பண்ணணும் அப்படின்றத நம்ம இந்த லெசனில் பார்க்கலாம். கிளியர் சில்ட்ரன்? எஸ் சில்ட்ரன். நவ் பேக் ஸ்பேஸ் கீ. பேக் ஸ்பேஸ் ஹியர் சில்ட்ரன். பேக் ஸ்பேஸ் இந்த கீயை நம்ம எப்படி எதுக்காக யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா பேக் ஸ்பேஸ் கீ இஸ் யூஸ் டு எரேஸ் எனி திங் டைப்டு ஆன் த லெஃப்ட் சைட் ஆஃப் த கர்சர். நீங்கள் லெஃப்ட் சைட் இப்போ டைப் பண்ணிட்டே வரீங்க லெஃப்ட் சைடில் இருக்கிறத நான் டெலிட் பண்ணணும் அப்படின்னா நம்ம பேக் ஸ்பேஸ் கொடுத்தா என்ன ஆகிடும் அது டெலிட் ஆகிடும். ஸோ பேக் ஸ்பேஸ் இஸ் ஆல்சோ ஏ டெலிட் கீ மாதிரி தான் அதுவும். ஸோ கேப்ஸ் லாக் கீ. நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம் கேப்ஸ் லாக். அதிலே நமக்கு ஹிண்ட் இருக்குது. கேப்ஸ் லாக் அப்படினாலே அதை நம்ம டச் பண்ணிவிட்டு நம்ம எந்த லெட்டர் டைப் பண்ணாலுமே என்ன ஆகிடும் கேபிட்டல் லெட்டர்ஸில் வரும் அதுதான் கேப்ஸ் லாக் கீ. ஸோ ஸ்பேஸ் பார் கீ. ஸோ இதில் கூட நமக்கு தெரியும் ஸ்பேஸ் கொடுத்து ஸ்பேஸ் பார் கீனாலே நம்ம அந்த கீயை டச் பண்ணாலே என்ன ஆகிடும் கொஞ்சம் ஸ்பேஸ் கிடைக்கும். நம்ம ஒரு லெட்டர் ஒரு வேர்டை எழுதிடுறோம் அனதர் வேர்டுக்கு போகும்போது நமக்கு ஸ்பேஸ் வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம் அந்த ஸ்பேஸ் பார் கீயை டச் பண்ணால் தான் என்ன ஆகும் கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்து அடுத்த இடத்துக்கு போய் நிற்கும் அது. ஸோ என்டர் கீ ரிட்டர்ன் கீ அப்படின்னா அதுக்கு என்ன சொல்லுவோன்னா நம்ம நெக்ஸ்ட் லைனுக்கு வரணும். நம்ம ஒரு சென்டென்ஸ் முடித்தாச்சு அதுவாக வந்து நம்ம ஒரு டெக்ஸ்ட் பெரிய டெக்ஸ்ட் பேராகிராஃப் மாதிரி டெக்ஸ்ட் பண்ணால் அதுவாக வந்து நின்றுடும். இன்கேஸ் நான் ஒரு நேம் மட்டும் டைப் பண்ணிட்டேன் அடுத்த லைனில் எனக்கு ஸ்டாண்டர்டுன்னு நான் டைப் பண்ணணும் அப்படின்னு வந்தால் என்ன பண்ணணும் நேம் முடிஞ்ச உடனே நீங்கள் என்டர் கீ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா என்னடும் அடுத்த லைனுக்கு வந்து அதுவாக அந்த கீ நின்றுடும். அதுக்காக தான் அந்த என்டர் கீ நமக்கு இருக்குது. அண்ட் தென் டேப் கீ. டேப் நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம டேபிள்ஸ் போடுறோம் ஒரு டேபிள் க்ரியேட் பண்ணுறோம் ஒரு செல்லுலேருந்து இன்னொரு செல்லுக்கு டேரெக்டாக அது போகணும் டேரெக்டாக ஒரே ஸ்பேஸ்லேயே அது மூவ் ஆகணும் அப்படின்னா நம்ம டேப் கீயை டச் பண்ணால் என்ன ஆகிடும் இந்த செல்லேருந்து அந்த செல்லுக்கு கரெக்டாக மூவ் ஆகிடும். இல்லை கரெக்டாக ஸ்பேஸ் கொடுத்து என்ன ஆகிடும் ஒரு வாட்டியும் டேப் கீ கொடுக்க கொடுக்க கரெக்ட் ஸ்பேஸில் அது போய் நிற்கும் பொசிஷனில் போய் அந்த கர்சர் நின்றுடும். ஸோ டெலிட் கீ எதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா டு எரேஸ் எனிதிங். டெலிட்னாலே நம்ம எரேஸ் பண்ணுறதுக்காக தான் யூஸ் பண்ணுறோமே. டைப்பில் வந்து ரைட் சைடு ஆஃப் த கர்சர். நீ ரைட் சைடில் ஏதாச்சும் டெலிட் பண்ணணும் அப்படின்னா ரைட் சைடில் நீ எதாவது டைப் பண்ணிட்டீங்க தப்பா அது டெலிட் பண்ணணும் அப்படின்னா டெலிட் கீ. ஸோ லெஃப்ட் சைடில் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பேக் ஸ்பேஸ் கொடுக்கலாம். ரைட் சைடில் பண்ண தப்புக்கு டெலிட் கீ கொடுத்தா டெலிட் ஆகிடும். ஸோ ஃபங்க்ஷன் கீஸ். ஃபங்க்ஷன் கீஸ் எப்படி இருக்கணும் F1, F2, F3, F5 இப்படி தான் இருக்கும். ஸோ அந்த ஃபங்க்ஷன் கீஸ் எப்படி யூஸ் பண்ணணும்னா ஸோ ஃபார் ஷார்ட்கட் கீஸ் அதுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்னா ஷார்ட்கட் கீஸ். ஃபார் எக்ஸாம்பிள் இஃப் யூ ப்ரெஸ் F1 கீ விண்டோஸ் ஹெல்ப் அண்ட் சப்போர்ட் சென்டர் ஸ்க்ரீன் ஒரு விண்டோஸ் காமிக்கும். நம்ம எதாவது ஃபங்க்ஷனில் ப்ரோக்ராமிங் எதாவது பண்ணோம்னா நம்ம F1, F5 அதுக்கெலாம் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம் ஃபங்க்ஷன் கீஸு.
எஸ் சில்ட்ரன் ஸோ இந்த மாதிரி கீபோர்டை நம்ம எப்படி அதை கீபோர்டு மேனர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அந்த கீபோர்டை நான் எப்படி மேனர்ஸ் அந்த ஒரு ப்ரொடெக்டிவாக நீங்கள் பார்த்துக்கணும், அது ஒரு கேர் பண்ணி எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னா, ஸோ டூ நாட் புல் ஆர் புஷ் கீபோர்ட் டூ ஹார்ட். ரொம்ப வந்து கீபோர்டை பிடிச்சி இழுக்கவோ ரொம்ப ரொம்ப ஹார்ஷாக நம்ம வந்து கீஸை பட்டனை போட்டு ப்ரெஸ் பண்ணவோ கூடாது. இட் மே டேமேஜ் த ஒயர் கனெக்டட் டு த கீபோர்டு. அது என்ன ஒயர் டேமேஜ் ஆகிடும். இதில் இருக்குன்னா கீபோர்டில் கனெக்ட் ஆகிருக்க ஒயர் எல்லாமே டேமேஜ் பண்ணும். டூ நாட் கீப் எனி திங் ஆன் த கீபோர்டு. கீபோர்டு பக்கத்தில் ஒரு புக்ஸையோ இல்லை சிடிஎஸையோ எதுவுமே கீபோர்டு பக்கத்தில் வைக்கக்கூடாது. டூ நாட் ப்ரெஸ் த கீஸ் on the keyboard too hard. அந்த கீஸையும் நம்ம ஹார்டாக ப்ரெஸ் பண்ணக்கூடாது. வைல் டைப்பிங் ப்ரெஸ் த கீஸ் ஜென்ட்லி அண்ட் ரிமூவ் யுவர் ஃபிங்கர் குயிக்லி ஃப்ரம் த கீ, அதர்வைஸ் த சேம் லெட்டர் இஸ் டைப்ட் அகேன் அண்ட் அகேன். ஸோ நீங்கள் ஒன்ஸ் டைப் பண்ணிட்டீங்க, லெட்டர்ஸ் டைப் பண்ணிங்கன்னா உடனே எடுத்துடணும் கையை. நீங்கள் சும்மா அங்கேயே வச்சுருந்தீங்கன்னா ஒரே லெட்டர் நாலஞ்சு வாட்டி டைப் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஃபார் எக்ஸாம்பிள் இஃப் யூ கீப் த சி கீப் ப்ரெஸ்ட் அண்ட் டூ நாட் ரிமூவ் யர் ஃபிங்கர் சி கெட் டைப் அகேன் அண்ட் அகேன். ஸோ ஒரு வாட்டி தான் டைப் பண்ணோம், அகேன் அண்ட் அகேன் டைப் பண்ணால் அது என்ன ஆகிடும், ரிப்பீட்டாக ரிப்பீட்டாக டைப் ஆகிட்டே இருக்கும். ஓகே சில்ட்ரன், இட்ஸ் கிளியர் நவ்? எஸ் சில்ட்ரன், சி த கீபோர்ட், திஸ் இஸ் த கீபோர்ட் சில்ட்ரன், திஸ் இஸ் த கீஸ். ஸோ இதெல்லாமே தான் கீஸ் இருக்கும். ஸோ திஸ் இஸ் த எஸ்கேப் கீஸ், சி ஹியர் திஸ் இஸ் எஸ்கேப் அண்ட் திஸ் இஸ் த ஃபங்க்ஷன் கீஸ் எஃப் ஒன், எஃப் டூ, எஃப் த்ரீ, எஃப் ஃபோர், எஃப் ஃபைவ், எஃப் சிக்ஸ், எஃப் செவன், எஃப் எயிட், எஃப் நைன், எஃப் டென், எஃப் லெவன், எஃப் டுவெல். ஸோ லைக் திஸ் இஸ் த ஃபங்க்ஷன் கீஸ் அண்ட் திஸ் இஸ் த நம்பர் கீஸ் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. நம்பர் கீஸ்க்கு மேலே ஒரு ஒரு சிம்பிள் கொடுத்துருக்கு இல்லையா, அந்த சிம்பிளை நீங்கள் எப்படி டைப் பண்ணணும் அப்படின்னா ஷிஃப்டோட ப்ளஸ் ஷிஃப்டி. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஹேஷ்டேக் இப்படி போடணும், அந்த ஏ போடணும் அப்படின்னா அட்டு, இதுதான் அட் சிம்பிள். இந்த அட் சிம்பிள் நீங்கள் போடணும் அப்படின்னா ஷிஃப்டோட திஸ் இஸ் த ஷிஃப்ட் ஷிஃப்ட் கீயை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த டூவை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஸோ அட் சிம்பிள், அந்த அட் சிம்பிள் வந்துடும். ஸோ அண்ட் தென் திஸ் இஸ் அ டேப் and this is the cap lock and shift key control and this is the space bar space idha space key inda key touch panina space kadaikum and these are the alphabet keys a q w e r t y see here qwerty keyboard this is a qwerty keyboard and this is the enter and backspace for backspace and delete this is a delete key so and then this is the arrow key up down right left and this is the control key and here the number keys you are having here also a number key and this is a delete key. Clear children? Yes children, in the book page number 42 there is having a book book exercise children. Tick the correct option, tick the correct option. First one, dash key shows windows help, dash key shows windows help, F2, F1 and F3. Here the option are F2, F1, F3, the answer is F1. செகண்ட் ஒன், டேஷ் கீஸ் ஆர் யூஸ் டு டைப் லெட்டர்ஸ் ஃப்ரம் ஏ டு இசட் டைப் பண்ணோன்னா நம்ம எந்த கீஸ் யூஸ் பண்ணோம், ஆப்ஷன்ஸ் ஆர் ஆல்ஃபபெட், நம்பர், ஆரோ. ஹியர் த ஆன்சர் இஸ் ஆல்ஃபபெட். தேர்ட் ஒன், தெர் ஆர் டேஷ் ஆரோ கீஸ், ஆப்ஷன்ஸ் ஆர் 3, 4, 5, ஆன்சர் இஸ் 4, தெர் ஆர் 4 ஆரோ கீஸ். ஃபோர்த் ஒன், என்டர் கீ டேக்ஸ் த கர்சர் டு த டேஷ் ஆஃப் த நெக்ஸ்ட் லைன், ஆப்ஷன்ஸ் ஆர் பிகினிங், End, middle. So answer is beginning. Enter key takes the cursor to the beginning of the next line. Clear children? Yes children, I hope that you all understand the lesson. So practice the lesson well. Go through the lesson in your book children. We will meet in the next class. Thank you children.